அரசே, தங்கள் முடிசூட்டி விழாவிற்கு ஒரு தடை விழுந்திருக்கிறது. ஏன் மகுடம் தயாராகவில்லையா? இல்லை. பிறகு காரணம், தாங்கள் தாழ்ந்த ஜாதியாம், அரசியலை அறிய மாட்டீர்களாம், அதனால் முடிசூட்டிக் கொள்ள முடியாது. தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவர் யார்? நானும் நாடும் ஒன்றெனக் கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தின் மகுடம் தாங்க முடியாதா? தாத்தாரிய தந்த புறவையில் அமர்ந்து ஆர்த்தெடுத்த சிவாஜியை கண்டு நாட்டுக்குடைய நல்லவன் என்றும் போர் வாழ்த்து முழங்கும் மன்னவன் என்றும் ஆரத்தி எடுத்த மக்கள் அங்கே ஓரத்தில் நின்று வெற்றி வரட்டும், அதன் சாரத்தை அனுபவிப்போம் என்று காத்திருந்த இந்த ஆணவக்காரர்கள் இங்கே முரட்டு வாழை எடுத்த ஒவ்வொரு கணமும் மராட்டியம் மராட்டியம் என்றே முழங்கி இதை எடுக்க துடித்த வேங்கை போல் எங்கே பகைவர் எங்கே பகைவர் என்று தேடி கரைபடியாதே என் அன்னை நாட்டை காப்பேன் காப்பேன் என்று சூளுரைத்து, இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், உயிரினும் இனி என் மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாள் கொண்டு சாடினேன், வெற்றியை நாடினேன். பகை தேடி வெல்ல மட்டும் உரிமை உண்டாம், முடிசூட்டிக் கொள்ள மட்டும் தடை செய்வாரா? அரசியலை நான் அறியாதவனா? அரசு வித்தைகள் புரியாதவனா? எவனோ அந்தகன் சொன்ன வாய்ப்பறையிலே நொந்து போக நான் நோயாளி அல்ல. என்னை விட்டு ஒருவன் இந்த தரணியாலும் தகுதி அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களிடம் ஏற்றம் கொண்டு நாமேதான் நாடு என்று தலைவிரித்து திரியும் இந்த புல்லுருவிகள் எனது முடியை தடுக்கின்றார்களா அல்லது தங்கள் முடிவை தேடுகின்றார்களா? அதோ போர்னா கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய பரியும் எழுந்து நடந்து கோட்டை மதிலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி படைத்து வாழ்க சிவாஜி வாழ்கவென்று வாழ்த்துரை கூறி வணங்கிய போது ஓஹோ என்று எதிர்உரைத்ததே இந்த கோட்டைதான். அதோ புரந்தம். போகாதீர்கள், படைபலம் அதிகம், கோட்டை முன்னால் படைகள் அதிகம், ஒற்றன் தடுத்தான் ஒரு நாள் என்னை, இடுப்பொடிந்தோர் எல்லாம் இல்லத்தில் இருங்கள், கோடைகள் விலக வீரர்கள் வரட்டும் என்று ஏறும் நேரும் என எக்காலமிட்டு பகைவர் தலைகளை கரியென கொய்து முரசம் ஒழித்து நான் முழங்கிய கோட்டை இதுதான், புரந்தம் இதுதான். அதோ ராஜவீதி. ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க, யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க, என்னடா முடியும் முன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க, இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாளெடுக்க, கட்டையர் கூட்டம் உள்ளம் கலங்க, மராட்டிய மண்டல மக்கள் வெறிக்க, நான் கட்டி காத்த கோட்டை இதுதான். அது கல்யாண். கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என்று அலறிய குழந்தைகள், முடிவறியாது தவித்த முதியோர் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர். பகைவர் பொடி பொடியால் போர்க்களம் ஏந்தி மராட்டிய கொடியை நான் ஏற்றிய கோட்டை இதுதான். என்னையா கேட்டார்கள் யார் என்று? எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவன் இந்த மண்டலத்தின் காவலனோ, எவனது வெற்றியில் எப்பொழுதும் இரத்த திலகம் திகழ்ந்து கொண்டே இருக்குமோ அவனை பார்த்து வாழ வந்த வஞ்சக கூட்டம், மக்களின் மடமையை கொண்டே வளரும் கூட்டம் கேலி பேசுகிறதாம். தாழ்ந்த ஜாதி, அரசியல் அறியாதவன் என்று. இதுதான் முடிவென்றால், இல்லை எனக்கு முடியென்றால், நான் காத்த கோட்டைகள் வேண்டுமோ, கொத்தளங்கள் வேண்டுமோ, வெற்றி பாட்டு வேண்டுமோ, படரசம் வேண்டுமோ, கரையான் குற்றென்ன கரு நாகங்களுக்கு சொந்தமோ, இடியட்டும் கோட்டைகள், அழியட்டும் மதில் சுவர்கள், அன்னை பவானி அன்னை பவானி உன் கண்கள் சிவக்கட்டும், மின்னல் ஒளிரட்டும், இடி இடிக்கட்டும், சூறைக்காற்று மோதட்டும், கொடிமடை பொழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும்.